தலைவரை பார்க்கும்போது எப்போயுமே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அவரை நேரில் பார்த்தோன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் தான் உண்டாகும். அதே மாதிரி தான் இது ஃபஸ்ட்டு தடவை பார்க்கும்போதும் சரி கூஸ் பம்ப்ஸ் உண்டாச்சு. அவர் வந்து நிற்கும் போதே ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷத்துக்கு சத்தம் மட்டும்தான் நிறைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்பீச்சே ஆரம்பித்தார். அப்போயும் வந்து ஃபேன்ஸ் வந்து கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. இருந்தாலும் வந்து தலைவர் வந்து அதுக்கப்புறம் தான் ஸ்பீச்சே ஆரம்பித்தார். அவர் வந்து மோட்டிவேஷனாலே எப்போயுமே பேசுவார். அதே மாதிரியும் ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வந்து சமீப காலமாக வந்து இந்த சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதவிக்கெலாம் அடிச்சிட்டு இருக்காங்க, அந்த பட்டத்துக்கெலாம். அதுக்கு வந்து ஸ்லிப்பர் ஷாட்டான ஒரு பதில் வந்து இதில் இருக்குது. அது வந்து ஸ்லிப்பர் ஷாட்டாக கொடுத்துருக்காரு. என்ன மாதிரி சொல்லியிருக்காருன்னா, அது ஒரு கதையை வச்சு சொல்லியிருக்காரு. ஒரு பறவை கதையை வச்சு சொல்லியிருக்காரு. என்னென்னா, கழுகு வந்து மெம்மேலும் பறந்துக்கிட்டே இருக்கும், அது மாதிரி தான் நான். அதே மாதிரி கீழே வந்து காக்கா குருவிலாம் வந்து ஓரளவுக்கு தான் வந்து அதனால் பறக்க முடியும், அந்த மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து ஒரு ஆக்டரை வச்சு பேசியிருக்காரு, செய்கையாக பண்ணியிருக்காரு. ஆனால் கடைசியில் சொல்லிட்டாரு, நான் யாரையும் குறிப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் வந்து எல்லா பேருக்கும் அது ஓப்பனாக தெரியும் யாரை வந்து பிளாஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக கம்பேக் மூவியாக இருக்கும். ஏன்னா வந்து தலைவரே சொல்லிட்டார், பீஸ்ட் வந்து சரியாக போகல, ரிவ்யூ வந்து கரெக்டாக வரல. ஸோ வந்து இந்த படம் வந்து அதை விட வந்து டபுள் மடங்காக இருக்கும். இது லாஸ்ட் மூவி கிடையாதுல்ல ப்ரோ. அண்ணாத்த மூவி வந்து சரியாக போகல, அதையும் சொல்லிட்டாரு. அண்ணாத்த மூவி சரியாக போகாதனால தான் நான் ஒரு 3 இயர்ஸ் பிரேக் எடுத்து இந்த படம் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக இந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து எனக்கு நெல்சன் மேலே வந்து அபார நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு. அதான் ப்ரோ, இது டைட்டில் அதானே ப்ரோ, ஜெயிலர். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் கேங்ஸ்டர்னு அவரே சொல்லிட்டாரு. வயலன்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு ஸ்டோரி இது அப்படின்னு சொல்லி தலைவரே சொல்லிட்டாரு. அதனால் வயலன்ஸ் அதிகமாக எதிர்பார்க்கலாம், ஆக்ஷன் அதிகமாக எதிர்பார்க்கலாம் தலைவர்கிட்ட இருந்து. தலைவருக்கு நிகர் யாருமே கிடையாது ப்ரோ. அவர் ஒன் அண்ட் ஒன்லி சூப்பர் ஸ்டார். அவர் ஒரு ஆள் தான். வேறு யாருமே போட்டி போட்டு வரவே வராதிங்க. அவர் மட்டும்தான் சூப்பர் ஸ்டாரு. அந்த பதவிக்கு ஆசையும் படாத, வரவும் வராத, கிட்ட கூட நெருங்கவே முடியாது. அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அவர் மட்டும்தான். மாஸ் தான் ப்ரோ. ஹுக்கும் வந்து அவர் வந்து வந்தார், பாடினார். ஒன்ஸ் மோர் கேட்டோம், திருப்பியும் ஒன்ஸ் மோர் பாடினார். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. தமன்னா பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. எப்படி நம்ம வந்து காவாட பாட்டில் பார்த்தோமோ அதே பெர்ஃபார்மன்ஸ் வந்து இங்கேயும் கொடுத்துருந்தாங்க. நல்லாவும் இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.